ஹாய் கைஸ், பிரித்தானியாவில் ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு அதாவது கூறப்பட்டது இங்கு மிக கூடுதலான வெள்ளம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதுபோலவே சென்னியோட் சிற்பியங்கும் இப்பொழுது முழு வெள்ளக்காடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சென்னியோட்ஸ் முழுவதும் இன்று அதிகப்படியான வெள்ளம் சூழ்ந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மிக அதிகப்படியான வெள்ள எச்சரிக்கை ஏற்கனவே விடப்பட்டது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அந்த நேரத்தில் இது போல எங்கள் சென்னியோட்ஸுடன் வைக்கும் அதிகப்படியான வெள்ளத்தில் எங்கள் கடையும் மிதந்து கொண்டிருக்கிறது. கடைக்குள் அதிகப்படியான வெள்ளம் புகுந்து விட்டது. வைபரால வலிச்சு விட வேண்டிய நிலையில தண்ணி எல்லாம் அவ்வளவு முழுதாக வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கு. என்ன நடக்குதுன்னு இப்பொழுது இந்த கேமரா வீடியோ ஷூட் பண்ணி கொண்டு போவார். ஹே ஐயோ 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 சென்னியோட்ஸ் முழுவதுமாக இன்று வெள்ளத்தில் மிதந்து ஒன்றை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இங்கு பலருடைய கடைகளுக்கும் தண்ணி உட்புந்து விட்டது. Senyort! எஸ், இப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் முன்னுக்கு பார்த்த ஏரியா தான் இது. ஆனால் இந்த மழை இப்போ ஒரு மணித்தியாலத்துக்குள்ள திருப்பி அது பழையபடி வடிவாக வந்துடுச்சு. அப்படி தான் நீங்கள் இந்த ரோட் செட்டப்புகள் ட்ரைனேஜ் எல்லாம் போட்டபடியாக அவ்வளோ கிளியராக வந்துடுச்சு. இந்த ஏரியா தான் வெள்ளத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்துக்கு முன்னுக்கு அவ்வளோ வெள்ளக்காடாக இருந்தது. நன்றி, வணக்கம் காய்ஸ்.